அதிகாரம் இரண்டு குறள் எண் பதினாறு விசும்பின் துளி வீழின் அல்லால் மற்றாங்கே பசும்புல் தலை அரிது விசும்பின் துளி மேகத்திலிருந்து வரும் மழை அல்லது வானத்திலிருந்து வரும் மழை அது இல்லாமல் உலகத்தில் பசும்புல் தலை அரிது ஓர் அறிவு உடைய பசும்புல் கூட காண முடியாது மழை இல்லாமல் இந்த உலகத்தில் எந்த உயிரினமும் இருக்க முடியாது என்பதை இக்குரல் விளக்குகிறது மழையை எப்பொழுதும் நாம் நல் விஷயங்களோடு ஒப்பிடுவோம் உதாரணமாக கருணை அதிகம் பொழிபவர்களை கருணை மழை பொழிந்தார் என்போம் அன்பு பாசம் என அனைத்தையும் நாம் மழையோடு ஒப்பிடுவோம் திருவள்ளுவர் தொடங்கி இன்றைய கவிஞர்கள் வரை மழையை அழகாக பாடியுள்ளனர் அன்பென்ற மழையிலே அகிலங்கள் நனையவே அதிரூபம் தோன்றினானே மழையின் பெருமையை உணர்வோம் திருக்குறள் கற்போம் மழை நீரை சேகரிப்போம் நன்றி வணக்கம்